நம்மக்கிட்ட வேர்ல்ஃபுல், சாம்சங், எல்ஜி எல்லா பிராண்டுமே இருக்கும் சரிங்களா. இப்போ இந்த வேர்ல்ஃபுல் ஃப்ரிட்ஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 12,000 ரூபா அந்த ரேஞ்சு வரும் சரிங்களா. இங்கே பாருங்கள், இதுவும் உள்ளே பார்த்துக்கோங்க, நீட்டாக இருக்கும், எந்த ஒரு இதுவுமே இருக்காது சரிங்களா. ஃப்ரெஷ் பீஸு வித் வாரண்ட்டி, 10 இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்ட்டி எல்லாமே வந்துடும் சரிங்களா. அதே மாதிரி ஐஎஃப்பி இருக்குது. ஐஎஃப்பி வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் நம்ம பண்ணி தரோம். மேக்ஸிமம் எம்ஆர்பிலேருந்து 25% வரைக்கும் பண்ணி தரோம் சரிங்களா. ஃப்ரெஷ்ஷு வித் வாரண்ட்டி, இன்ஸ்டாலேஷன் எல்லாமே பண்ணி தரோம் சரிங்களா. ஃபேனை பொறுத்தவரை நம்ம வந்து க்ரீன் செஃப்ங்கிற பிராண்டு தான் நம்ம மெயினாக பண்ணுறோம் சரிங்களா. பாருங்கள், ஃபுல்லாகவே க்ரீன் செஃப் தான் இருக்கும் சரிங்களா. ஸ்மார்ட்டு ஆண்ட்ராய்டு ஃபுல் ஹெச்டி ரெசல்யூஷன் வரும். 8500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வந்து 65 இன்ச்சு 4K ரெசல்யூஷனு. நம்ம வந்து செல்லிங் ப்ரைஸ் வந்து 48,000 ரூபாய்க்கு நம்ம 65 இன்ச்சு கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் OnePlus 55 இன்ச்சு ஸ்பீக்கர் நம்ம வந்து ஆன்லைன்லேருந்து அப் டு 50% வரைக்கும் நம்ம லெஸ் கொடுக்குறோம். 50-60% வரைக்கும் நம்ம லெஸ் கொடுத்துட்ருக்கோம். தோழர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூரில் இருக்க ARIFAA ட்ரேடர்ஸ் தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹோம் அப்ளையன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசி, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம் வச்சுருக்காங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மி ரேட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னென்னலாம் வச்சுருக்காங்க எல்லாமே போய் பார்க்கலாம். தோழர்களே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க தோழர்களே. ஹாய், நம்ம ARIFAA ட்ரேடர்ஸ்லேருந்து பேசுகிறோம் சரிங்களா. நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் உக்கடத்தில் இருக்குது சரிங்களா. உக்கடம் கரும்புக்கடையில் இருக்குது சரிங்களா. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஹோம் அப்ளையன்ஸ் இருக்குது நம்ம கடையில். எல்லாமே ஃப்ரிட்ஜிலேருந்து பார்க்கலாம் சரிங்களா. வாங்க, நம்மக்கிட்ட வேர்ல்ஃபுல், சாம்சங், எல்ஜி எல்லா பிராண்டுமே இருக்கும் சரிங்களா. இப்போ இந்த வேர்ல்ஃபுல் ஃப்ரிட்ஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 12,000 ரூபா அந்த ரேஞ்சு வரும் சரிங்களா. 190 லிட்டர் கெப்பாசிட்டி வரும். ஃப்ரெஷ்ஷு வித் வாரண்ட்டி, கேரண்ட்டி எல்லாமே வந்துடும் சரிங்களா. ட்ரிபிள் டோர் இருக்குது, எல்லாமே இருக்குது சரிங்களா. இந்த ட்ரிபிள் டோர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 21 ரூபா அந்த ரேஞ்ச் வரும் சரிங்களா. எல்லாமே ஃப்ரெஷ்ஷு தான், பார்த்துக்கலாம் நீங்கள் சரிங்களா. எதுவுமே சீரியல், எதுவுமே பிரிக்கலை சரிங்களா. சாம்சங்கில் இருக்குது நம்மகிட்ட டபுள் டோரு சரிங்களா. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5-in-1 கன்வெர்ட்டபிள்னு சொல்லுவாங்க சரிங்களா. 3 ஸ்டார் ரேட்டிங்கு, 5-in-1 கன்வெர்ட்டபிள். நம்ம ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 23,000 ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இங்கே பாருங்கள், இதுவும் உள்ளே பார்த்துக்கோங்க, நீட்டாக இருக்கும், எந்த ஒரு இதுவுமே இருக்காது சரிங்களா. இப்போ நம்மகிட்ட டபுள் டோர் ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 18 ரூபா அந்த ரேஞ்சிலேருந்து வரும் சரிங்களா. இப்போ வேர்ல்ஃபுல்ங்கிற பிராண்டில் வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வரும் சரிங்களா. இது வந்து உங்களுக்கு 6th சென்ஸ் எல்லாமே வந்துடும் சரிங்களா. ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் எல்லாமே இருக்கும் இதில். அதே மாதிரி உங்களுக்கு ஹை ரேஞ்ச் வேணுனாலும் ஹை ரேஞ்சில் இருக்குது சரிங்களா. நான் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட் பை சைடு சரிங்களா. இது வந்து உங்களுக்கு கிறிஸ்டல் மிரர்னு சொல்லுவாங்க இது சரிங்களா. இது வந்து உங்களுக்கு 1,45,000 எம்ஆர்பி வரும். நம்ம ரேட்டு பார்த்திங்கன்னா 80,000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம் சரிங்களா. என்ன முடியுமோ மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம் சரிங்களா. பாருங்கள், ஃப்ரெஷ் பீஸு வித் வாரண்ட்டி, 10 இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்ட்டி எல்லாமே வந்துடும் சரிங்களா. அதே மாதிரி நம்மகிட்ட வாஷிங் மிஷின்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இவங்க எல்லாமே சீல்டு பீஸு வித் வாரண்ட்டி, கேரண்ட்டி எல்லாமே வந்துடும் சரிங்களா. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். வோல்டாஸ் இருக்குது, சாம்சங் இருக்குது, அப்புறம் வேர்ல்ஃபுல் இருக்குது நம்மக்கிட்ட, கோத்ரேஜ் எல்லாமே எல்லா பிராண்டுமே நம்ம பண்ணுறோம் சரிங்களா. இது எல்லாமே எம்ஆர்பிலேருந்து டிஸ்கவுண்ட் நம்ம மேக்ஸிமம் என்ன முடியுமோ பண்ணி தரோம். எம்ஆர்பிலேருந்து ஆன்லைனை விட கம்மியாக தரோம் சரிங்களா. ஆன்லைன் என்ன ரேட் வருதோ அதுலேருந்து கம்மியாக கொடுப்போம். இப்போ நம்ம வாஷிங் மிஷின் காமிக்கிறோம் பாருங்கள் சரிங்களா. இப்போ நம்ம வந்து எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தரோம். இந்த மாதிரி வோல்டாஸ் செமி ஆட்டோமேட்டிக் பார்த்திங்கன்னா வந்து 10,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சரிங்களா. 7.5 kg கெப்பாசிட்டி 10,000 ரூபாய்க்கு தரோம். ஆன்லைன் வந்து 14,000 ரூபா ரேட் வரும் சரிங்களா. அதே மாதிரி ஐஎஃப்பி இருக்குது. ஐஎஃப்பி வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் நம்ம பண்ணி தரோம். மேக்ஸிமம் எம்ஆர்பிலேருந்து 25% வரைக்கும் பண்ணி தரோம் சரிங்களா. ஃப்ரெஷ்ஷு வித் வாரண்ட்டி, இன்ஸ்டாலேஷன் எல்லாமே பண்ணி தரோம் சரிங்களா. இங்கே பாருங்கள், எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட பாருங்கள். இதோ இங்கே பாருங்கள், ஐஎஃப்பி சரிங்களா. ஃப்ரெஷ் பீஸ் தான், பார்த்துக்கலாம் நீங்கள் சரிங்களா. புக்கு கிக்கு எல்லாமே வந்துடும். இந்த புக்கு வாரண்ட்டி, கேரண்ட்டி எல்லாமே பண்ணிக்கலாம் சரிங்களா. அதே மாதிரி உங்களுக்கு சாம்சங் இருக்குது பாருங்கள். சாம்சங் ஃப்ரெஷ் பீஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சரிங்களா. இதெல்லாம் நம்ம வந்து வெறும் 12,000 ரூபா அந்த ரேஞ்சுக்கு கொடுக்குறோம் சரிங்களா. இது வாங்க, உங்களுக்கு செமிலியே வேணுனாலும் ஒனிடா இருக்குது, வேர்ல்ஃபுல் இருக்குது, சாம்சங்கில் இருக்குது, எல்லா பிராண்ட்லேயுமே இருக்குது சரிங்களா. வேறு இந்த மாதிரி ஒன்லி வாஷர் 2 நாள் இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து 5,000 ரூபா ரேஞ்சு கொடுக்குறோம் சரிங்களா. நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 5,000 ரூபான்னு தரோம் வாஷிங் மிஷின் சரிங்களா. ஒன்லி வாஷரு இந்த மாதிரி உங்களுக்கு வேர்ல்ஃபுல்லாம் எடுத்தீங்க உங்களுக்கு அப்படின்னா உங்களுக்கு ஒரு 12,000 ரூபா 10,000 ரூபா அந்த ரேஞ்சிலேருந்தே ஸ்டார்டிங் வரும் வேர்ல்ஃபுல். வாங்க, அதே மாதிரி உங்களுக்கு பெஸ்ட்டு ஆஃபரில் வேணும், நல்லா ஆஃபர் பண்ணி தர மாதிரி வேணும் அப்படின்னா வெஸ்டருங்கிற பிராண்ட் இருக்குது நம்மக்கிட்ட சரிங்களா. இது வந்து எம்ஆர்பிலேருந்து நம்ம 50% வரைக்கும் பண்ணி தரோம் இந்த பிராண்டு சரிங்களா. அதாவது இதோட எம்ஆர்பி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வாங்க 41,490 ரூபா வருது. இதுலேருந்து 50% பண்ணி தரோம் சரிங்களா. ஃப்ரெஷ்ஷு வித் வாரண்டியோடு தரோம் சரிங்களா. பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பட்டி கூட பிக்காமல் இருக்கும், ஸ்டேபிள் கூட கிடைக்கல சரிங்களா.
அதே மாதிரி நம்ம டிஷ்வாஷர் பண்ணுறோம் சரிங்களா. டிஷ்வாஷரை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம். நம்ம வந்து மெயினாக ஐஎஃப்பி போஷு இதெல்லாம் நம்ம மெயினாக பண்ணுறோம் சரிங்களா. ஐஎஃப்பியை பொறுத்தளவு உங்களுக்கு வந்து 30% வரைக்கும் டிஸ்கவுண்ட் வரும் ஃப்ரெஷ்ஷு வித் வாரண்டியோட சரிங்களா. இங்கே வந்து பாருங்கள், இது ஐஎஃப்பி டிஷ்வாஷர்ஸ் இதெல்லாமே டிஷ்வாஷர் தான் சரிங்களா. இதெல்லாம் உங்களுக்கு வந்து 28,000 27,000 ரேஞ்சில் நம்ம கொடுக்குறோம் சரிங்களா. இதுமாதிரி ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின் வந்து சாம்சங் இருக்குது. சாம்சங்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பிலேருந்து உங்களுக்கு 30% 35% வரைக்கும் மேக்ஸிமம் பண்ணி தருவோம் சரிங்களா. இங்கே பாருங்கள், இதுவும் சாம்சங் தான் ஃப்ரெஷ்ஷு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபேன் பார்க்க போகிறோம் சரிங்களா. ஃபேனை பொறுத்தவரை நம்ம வந்து க்ரீன் செஃப்ங்கிற பிராண்டு தான் நம்ம மெயினாக பண்ணுறோம் சரிங்களா. பாருங்கள், ஃபுல்லாகவே க்ரீன் செஃப் தான் இருக்கும் சரிங்களா. இப்போ இந்த ஃபேன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபேனு இது வந்து நம்ம 1200 கொடுக்குறோம் சரிங்களா. இந்த ஃபேன் 1200 கொடுக்குறோம். இது வந்து கிராம்டனோட டிசைன்லேயே வரும் சரிங்களா. அதெல்லாம் வந்து நம்ம 1700 அந்த ரேஞ்சு கொடுக்குறோம். இந்த மாதிரி உங்களுக்கு ஃபேன்சியாக வேணும்னா இது பாருங்கள், இந்த மாதிரி ஃபேன்சி மாடல்ஸ் இருக்குது. இதுவும் இதுக்கான ரேட் வரும் சரிங்களா. இதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல பெஸ்ட் ரேட்டில் வரும். அதே மாதிரி இது வந்து பெடஸ்ட்ரல் ஃபேனு ஐபெல்லுங்கிற பிராண்ட் நம்ம பண்ணுறோம் சரிங்களா. பாருங்கள், 5 லீஃப் வரும் சரிங்களா. இது நம்ம வந்து வெறும் 2000 நம்ம கொடுக்குறோம். வெறும் 2000 நம்ம கொடுக்குறோம் சரிங்களா. இது ஏர் கூலர் சரிங்களா. இந்த ஏர் கூலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 25 லிட்டர் கெப்பாசிட்டி வரும் வாட்ரு சரிங்களா. இது 1 இயர் வாரண்டியோட தரோம் சரிங்களா. இது வந்து நம்ம வந்து ஒரு 3500 கொடுக்குறோம். நம்மள்ட்ட வந்து டிவி ஸ்டார்டிங் வந்து 24 இன்ச்லேருந்து இருக்குது. 24 இன்ச் வந்து நம்ம பேசிக் ப்ரைஸ் வந்து 5500 கொடுத்துட்ருக்கோம். பேசிக் அது வந்து ஸ்மார்ட்டு கிடையாது, நார்மல் பேசிக் டிவி. அதுலேயே 32 இன்ச் இருக்குது. ஸ்மார்ட்டு ஆண்ட்ராய்டு ஃபுல் ஹெச்டி ரெசல்யூஷன் வரும். 8500 நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுலேயே பேசிக் மாடல் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 6.5 அந்த ரேஞ்ச் வரும். 40 இன்ச்சு 14,000 வரும் உங்களுக்கு ப்ரைஸு. 43 இன்ச் வந்து 18,000 வரும். 50 கீழே 50 இன்ச்சு ஃபுல் ஹெச்டி ஆண்ட்ராய்டு டிவி 22,000 வரும் உங்களுக்கு. 55 இருக்குது. இது வந்து 65 இன்ச்சு 4K ரெசல்யூஷனு. நம்ம வந்து செல்லிங் ப்ரைஸ் வந்து 48,000 நம்ம 65 இன்ச்சு கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் OnePlus 55 இன்ச்சு ஆன்லைனில் வந்து 63,000 வரும். ஷோரூம் வந்து 82,000 வருது. நம்ம ப்ரைஸ் வந்து 52,000 கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து நேரில் வரும்போது இன்னும் நெகோஷியபிள் பண்ணலாம். எல்லா பிராண்டும் இருக்குது. எம்ஐ, OnePlus இருக்குது, சோனி, சாம்சங் எல்லா பிராண்டும் இருக்குது. ஆன்லைன்லேருந்து ப்ரைஸ் கம்மியாக இருக்குண்ணா. இன்னும் யூவிங்கிற ஒரு பிராண்டு ரொம்ப சீப்பாக கொடுத்துட்ருக்கோம். ஓன் பிராண்டு 32 இன்ச் வந்து 8,000 7,500 நம்ம கொடுத்துட்ருக்கோம் கஸ்டமருக்கு. ஸ்பீக்கர் நம்ம வந்து ஆன்லைன்லேருந்து அப் டு 50% வரைக்கும் நம்ம லெஸ் கொடுக்குறோம். 50-60% வரைக்கும் நம்ம லெஸ் கொடுத்துட்ருக்கோம். எல்லா பிராண்டு போட்டு, ஜெப்ரானிக்ஸ், மோட்டரோலா, சோனி, சாம்சங், எல்ஜி எல்லா பிராண்டும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பாக்ஸ் பீஸ் இருக்குது, பாக்ஸ் இல்லாத பீஸும் இருக்குது. ஆன்லைன்லேருந்து 50% அப் டு 50% வரைக்கும் நம்ம லெஸ் கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைனில் 10,000 இருந்தாலும் நம்ம 5,000 கொடுக்குறோம். 2,000 நம்மள்ட்ட ஸ்டார்டிங் இருக்குண்ணா. சவுண்ட் பார் 2000 நம்மள்ட்ட ஸ்டார்டிங் வரும்.